இப்போ இந்த டோரை நம்ம க்ளோஸ் பண்ணிடுறோம். அதை மாட்டிக்கோங்க. ஸோ இந்த சவுண்டு வந்து அதுக்கேற்ற மாதிரி நம்ம இதுக்கு டெஸ்ட் பண்ணும்போது உங்களுக்கு இப்போ எதாவது எதுவுமே கேட்காது. ஆனால் கேட்குது, எனக்கு லைட்டாக தான் கேட்குது. லைட்டாக கேட்குது எனக்கு. டெஸ்ட் பண்ணி பார்க்கும்போது நம்மளுக்கு வந்து இது தெரிய வரும், எந்த டிகிரி ஆஃப் ஹியரிங் லாஸ் வந்து நம்ம ஆயிருக்குங்கிறது தெரிய வரும். ஸோ அது பேஸ்ட் ஆன் தட் நம்ம ரிப்போர்ட் எடுத்துகிட்டு நம்ம இங்கே ஹியரிங் எய்ட்ஸும் ப்ரொவைட் பண்ணுறோம். நிறைய டைப்ஸ் ஆஃப் ஹியரிங் எய்ட்ஸும் இருக்குது. காது பின்னாடி இருக்கிற மாதிரி, காதுக்குள்ளே வெளியிலே தெரியாத மாதிரியும் ஹியரிங் எய்ட்ஸ் ப்ராப்ளம் நம்ம ப்ரொவைட் பண்ணுறோம் நம்ம.